இந்த சேனலுக்கு புதுசுனா அப்படியே அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சிஜி ப்ரோகஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து போஸ் வாஷிங் மிஷின் சீரிஸ் 4ல் எப்படி ட்ரம் க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் வந்து அந்த கம்பெனிலேயே ட்ரம் க்ளீனிங் பவுடர்னு சொல்லி கேட்டானே இது தருவாங்க, டீஸ்கேலர்னு. அது நீங்கள் வந்து எப்பயும் டிட்டர்ஜென்ட் போடுறதுலேயே நீங்கள் போடணும். இப்போ நான் அதை போட்டுட்டேன். நீங்கள் அதை வந்து பாதி பாக்ஸ் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு தடவையும் நான் வந்து 60 டிகிரியில் வச்சு ஸ்டார்ட் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாருங்கள், அது சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளுக்குள்ளே வந்து வாட்டர் வருது, இந்த தண்ணி கீழே வந்து போகுது. வந்து அதிகமாக தண்ணி எடுக்குமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து அந்த தண்ணியை வச்சு அது நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும் ஒரு 2 to 3 ஹார்ஸு. இப்போ இன்றைக்கின்னு பார்த்து எனக்கு கரண்ட் வேறு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி டோட்டல் ஆஃப் வேறு அப்படின்னு போட்டிருக்கு நியூஸ் பேப்பரில் எங்கள் வீட்டு சைடு. இப்போ அப்படியே நிற்கிது. இந்த மாதிரி உங்களுக்கு ஆயிடுச்சுன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. கரண்ட் வந்தோம்னே ஆட்டோமேட்டிக்காகவே ரன் ஆயிரும். நான் உங்களுக்கு அது காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் கரண்ட் வந்துடுச்சு. இப்போ ஆட்டோமேட்டிக்காகவே அது ரன் ஆகுது. நான் எதுவுமே பண்ணல, அது பாட்டு இப்போ ரன் ஆகுது. ஆனால் ஒன்று தண்ணி திரும்பவும் ஒன்று எடுக்கலை. அது ஃபஸ்ட் டைம் எடுத்த தண்ணியை வச்சே திரும்பவும் ரன் ஆகுது. நான் வந்து ட்ரம் க்ளீன் பண்ண தேவையில்லைன்னு. ட்ரம் க்ளீன் யார் போடணுன்னா ரொம்ப கோல்டன் பிளேஸில் இருக்கிறவங்க தான் போடணும். சப்போஸ் கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி உள்ளவங்க, இல்லை ஃபாரின் கண்ட்ரிஸுக்காக தான் ட்ரம் க்ளீன். ஏன்னா அது 90 டிகிரி ஹாட்டாக வரும் தண்ணி. அவ்வளோ சூடெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி கம்பெனிலேருந்தே சொல்லியிருக்காங்க. 60 டிகிரி போதும். உங்கள்கிட்ட இந்த மாதிரி அந்த ட்ரம் க்ளீன் பவுடர் தீர்ந்து போயிடுச்சுன்னா 6 months ஒன்ஸ் நீங்கள் என்ன செய்யலாம்னா, வினிகர் இல்லைனா லைம் கூட ஒரு 5 இது போல் பிழிஞ்சு விட்டு அதை நீங்கள் கூட வாஷ் பண்ணலாம். ஏன்னா இந்த பவுடர் ஃபுல்லாகவே சிட்ரிக் ஆசிட் தான். நீங்கள் வினிகர் போட்டாலும் நல்லா க்ளீன் ஆயிரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு. ஒரு 2 to 3 ஹார்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது திறந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ திறந்தாச்சு. உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு. அந்த ட்ரம்மில் இருந்து வர்ற ஸ்மெல்லாம் சரியாயிருச்சு. ஆனால் இந்த அழுக்கு கலெக்ட் ஆகிற இடத்துல மட்டும் லைட்டாக அழுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் இவ்வளோ அழுக்கு இருக்குது. இதை மட்டும் நீங்கள் கையில் எடுத்து வெளியே போட்டுடணும். அவ்வளோதான், உங்களுக்கு க்ளீன் ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த ஒரு மாதிரி இந்த ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த உப்பு அதெல்லாம் மிக்ஸ் ஆகி அந்த ஸ்மெல் இப்போ வர்றதில்ல. பாருங்கள் அந்த பபிள்ஸ் எல்லாம் எப்படி ஃபார்ம் ஆகிருக்குன்னு சொல்லி, அந்த சோடா பபிள்ஸ் மாதிரி நல்லா க்ளீன் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.